அரசியல் களம் பார்த்துட்ருக்க எல்லாருக்குமே என்னுடைய வணக்கம். இன்றைக்கி நம்ம எந்த நியூஸ் பார்க்க போகிறோன்னா, எல்லா வருடமுமே திரு சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக மாவீரர் நாள் அப்படின்னு ஒன்று நடத்துவார்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த நிகழ்வை இந்த வருஷம் நவம்பர் 27 நடக்கவிருக்கு. ஸோ அதன் பற்றி அவர் ட்விட்டர் பக்கத்தில் குறிப்பிடும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, அத்தகைய புனித திருநாள் தமிழர்கள் பெருமளவில் வரும் தாய் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் நாம் தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகிறோம். அந்த வகையில் இந்த ஆண்டு மாவீரர் நாளானது மலைக்கோட்டை மாநகரம் திருச்சியில் நாம் தமிழர் கட்சி பேரெழுச்சியாக முன்னெடுக்கப்படவிருக்கும் நிலையில் அப்பெருவிழாவிற்கான ஏற்பாட்டிற்கும் பொருளாதார நெருக்கடி என்பது மிகப்பெரிய பேருந்தையாக உள்ளது. ஸோ அதுக்காக க்ரௌட் ஃபண்டிங் மூலயமா நிதி திரட்டுவது அப்படின்றது தீர்மானிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் திரு சீமான் அவர்கள் போட்டிருந்தாரு. ஸோ ஆகவே உலகெங்கும் வாழும் தாய் தமிழ் உறவுகள் தங்களால் இயன்ற நிதி பங்களிப்பை அளித்து மாவீரர் நாளை எழுச்சியாக நடைபெற உதவிடுமாறு அன்பிற்முடன் கேட்டுக்கொள்கிறேன். திரு சீமான் அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டிருக்காரு. ஸோ உங்களுக்கு இந்த மாவீரர் தினத்துக்கு உங்களோட முடிஞ்ச அளவுக்கான நிதியை திரட்டணும் அண்ட் நீங்கள் எதாவது டொனேட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் தாராளமாக போய் டொனேட் பண்ணலாம். எப்பயுமே திரு சீமான் அவர்கள் மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஊக்கத்தையும் ஏதாவது ஒரு இஷ்யூவை குரல் எடுத்து பேசணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி நிகழ்வுகளை தவறாமல் கலந்து கொள்கிறதும் சரி, இந்த மாதிரி முன்னெடுத்து நடத்துறதும் சரி பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அந்த மாதிரி நல்ல நிகழ்வுகளுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறது தப்பே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ எல்லாருமே உங்களோட சப்போர்ட்டை அவருக்கு தெரிவித்து திருச்சியில் 27 நடக்க போகிற இந்த மாவீரர் நாள் நிகழ்வை ஒரு மிகப்பெரிய வெற்றியாக்குவீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு நிறையவே இருக்குது. ஸோ இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.